ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 11,000 ஃப்ளைட் ஆக்சிடென்ட் வேர்ல்டு லெவலில் நடக்குதுன்னு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ ஆக்சிடென்ட்டுக்கும் மேக்ஸிமம் ரீசனாக இருக்கக்கூடியது ஃப்ளைட்டோடைய டயர்ஸ் அண்ட் கியர் தான். 2014 ஃப்ளைட் லேண்ட் ஆகும்போது அதனுடைய லேண்டிங் கியர் அண்ட் டயர்ஸ் ஃபெயில் ஆகியிருக்கு. ஸோ இதனால ஃப்ளைட் லேண்ட் பண்ண முடியாமல் ரொம்ப நேரமாக ஏர்லேயே இருந்திருக்கு. உள்ள இருந்த பேசஞ்சரும் ரொம்பவும் பயப்படவும் செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ஏர்போர்ட்ல இருந்த ஒரு நபர் ஒரு வேன் மூலியமா அந்த ஃப்ளைட் லேண்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணவும் செஞ்சிருப்பாரு. நம்ம மார்வல் படத்தில் ஏகப்பட்ட சூப்பர் ஹீரோஸை பார்த்துருப்போம். ரியல் லைஃப் சூப்பர் ஹீரோஸ்னா கண்டிப்பாக இவர் தான் சொல்லணும். ஏன்னா இவர் காப்பாற்றினது ஃப்ளைட்டை மட்டும் இல்லை, அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே இருந்த ஏகப்பட்ட மக்களையும் தான்.